ஹாய் ஹலோ வணக்கம் அண்ட் வெல்கம் பேக் டு மை சேனல் பிரேம் டிவி. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஹெல்த் டிப்ஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ நம்மளுக்கு பனி சீசன் வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. இந்த டைமில் வந்து நம்மளுக்கு தும்மல், சளி, காய்ச்சல் இதெல்லாம் வந்து நிறையவே வந்து இருக்கும். ஸோ இந்த தும்மல், சளி, காய்ச்சல் இதெல்லாம் வந்து எப்படி நம்ம வந்து சீக்கிரமாக வீட்டிலேருந்தே சரி செய்யலாம் அப்படிங்கிறது தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ நம்ம வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா பெரியவங்கலேருந்து சின்னவங்க வரைக்கும் நிறைய வந்து இந்த சளி, காய்ச்சல் வந்து இருக்கும். இதுக்கு என்ன செய்யலாம் அப்படிங்கன்னு வந்து பார்க்கலாம் வாங்க. 1 ஸ்பூன் அளவுக்கு வந்து மிளகு எடுத்துக்கோங்க. 1 ஸ்பூன் அளவுக்கு சீரகம் எடுத்துக்கோங்க. இது கூட வந்து 1 ஸ்பூன் அளவுக்கு கொள்ளு, ஒரு முழு பூண்டு வந்து எடுத்துக்கோங்க. இது எல்லாத்தையும் வந்து மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா வந்து பொடிச்சு வச்சுக்கோங்க. இப்போ நம்ம ஒரு பாத்திரத்தில் ஒரு 3 டம்ளர் தண்ணீர் வச்சு நல்லா கொதிக்க வச்சு இதை வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இதை ஆட் பண்ணிவிட்டு நல்லா கொதிக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் வடிகட்டிட்டு காலையில் வெறும் வயிற்றில் வந்து சூடாக வந்து குடிங்க. இந்த மாதிரி குடிச்சிட்டே வாங்க. காலையில் ஒரு டைம், நைட்டில் ஒரு டைம் குடிச்சிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு சளி, காய்ச்சல் எல்லாமே வந்து போயிடும். இது வந்து பனி சீசனில் நம்மளுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ.